வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ் லுக் டிஏடி சேனல்லேருந்து டாக்டர் இந்திரா பேசுகிறேன். நம்ம சேனலில் வெஸ்டீஜோட 3 டைப்ஸ் ஆஃப் ஷாம்பு பற்றி அருமையான விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம மற்ற வீடியோஸையும் பாருங்கள். ஃப்ரெஷ் லுக் டிஏடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டீஜோட அஷ்யூர் ஹேர் கண்டிஷனர். நவடேஸ் ஹேர் கண்டிஷனர் என்பது அனைவரும் பயன்படுத்தும் ஒரு பொருளாக மாறியுள்ளது. ஆனால் கண்டிஷனர் ஏன் பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அதனை பற்றிய சந்தேகம் இன்னும் நம்மளுக்கு உண்டு. தலைமுடி பராமரிப்பில் கண்டிஷனர் பயன்பாடு குறித்து ஒரு புரிதல் அவசியம் தேவைப்படுகிறது. இந்த வீடியோவில் அதற்கான விளக்கங்களை விரிவாக பார்க்கலாம். இப்போ உள்ள கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், அதாவது பொல்யூஷன் இன்க்ளூடிங் ஏர் அண்ட் வாட்டர் பொல்யூஷன் மற்றும் இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் மற்றும் வாகன புகை, இவற்றிலிருந்து நம்ம ஹேரை பாதுகாக்க வேண்டிய அவசியம் நமக்கு உள்ளது. அதற்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு பொருள் ஹேர் கண்டிஷனர். கண்டிஷனரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலையில் ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கூந்தல் உடையாமல் பாதுகாக்க உதவுது. ஹேர் மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கொள்ள கண்டிஷனர் உதவுது. ஹேர் ஈரப்பதத்துடன் இருந்தால்தான் முடியோட வளர்ச்சி நன்றாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைசர் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் ஹேருக்கு ஹேர் கண்டிஷனர் பயன்படுத்துவது. கண்டிஷனர் ஹேரை நல்லா புத்துணர்ச்சியாக வச்சுக்க உதவுது. ஷாம்பு பயன்படுத்தும் போது ஹேரோட நேச்சுரல் ஆயில் எஃபெக்ட் குறைஞ்சி முடி டேமேஜ் ஆக வாய்ப்பு உள்ளது. கண்டிஷனர் பயன்படுத்துவதால் முடியில் ஈரப்பதம் அதிகரித்து முடி உடையும் வாய்ப்பு தடுக்கப்படுகிறது. கேலி ஹேர், அதாவது சுருட்ட முடி பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஆனால் கண்டிஷனர் உபயோகப்படுத்தும் போது அது முடியை சீராக்கி சிக்கலை எளிதில் போக்கி ஹேர் டேமேஜை தடுக்குது. கேர்லி ஹேர் குயிக்காகவும் ஈஸியாகவும் நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறதுக்கு கண்டிஷனர்னால் மட்டும்தான் உதவ முடியும். கண்டிஷனர் முடியை வால்யூமாக வச்சுக்க உதவுது. மெயினாக ஹேர் உடைவதை தடுக்குது. ஹேர் டை உபயோகப்படுத்தப்பட்ட ஹேருக்கு கண்டிஷனர் மிகவும் அவசியம். ட்ரைனஸ் கண்ட்ரோல் ஆகும். கண்டிஷனரை எப்போவுமே ஸ்கேல்பில் உபயோகப்படுத்தக்கூடாது. ஸ்கேல்பில் இருந்து 1 இன்ச் விட்டுட்டு மிட்லென்த் டு எண்ட் கண்டிஷனர் தடவ வேண்டும். கண்டிஷனர் தடவி 2 நிமிடங்கள் கழித்து ஹேரை தண்ணீர் ஊற்றி வாஷ் பண்ணணும். ஆஃப்டர் த யூஸ் ஆஃப் த அஷ்யூர் ஹேர் கண்டிஷனர் உங்கள் ஹேர் சாஃப்டாக, ஸ்மூத்தாக, மிருதுவாக, ஷைனிங்காக மாறிடும். இப்போ அஷ்யூர் ஹேர் கண்டிஷனரில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய மினரல்ஸ், பெர்ஃப்யூம், ஃப்ளார் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இதில் இருக்குது. முக்கியமான ஸ்பெஷலான எக்ஸ்ட்ராக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் வாட்டர் லில்லி எக்ஸ்ட்ராக்ட் தான். ஓகே, ஒயிட் வாட்டர் லில்லியில் என்னென்ன ஸ்பெஷல்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஒயிட் வாட்டர் லில்லியின் பொட்டானிக்கல் நேம் நிம்ஃபையா அல்பா. ஒயிட் வாட்டர் லில்லியில் நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. சூரியன் வர்றப்ப இந்த பூ மலர்ந்து சூரியன் மறையிறப்ப மூடிக்கும். இதில் உள்ள சப்ஸ்டன்சஸ் என்னென்னா டானின்ஸ், குளுக்கோஸ், எசென்சியல் ஆயில்ஸ், ஸ்டார்ச், ஆல்கலைட்ஸ், சாப்பனின், பாலிசாச்சரைட்ஸ். ஸ்ட்ராங் நரிஷிங், மாய்ஸ்சரைசிங் அண்ட் ரீஜெனரேட்டிங் எஃபெக்ட் இதில் இருக்குது. சூத்திங், அதாவது குணப்படுத்தும் பண்பு இதில் இருக்குது. பிஹெச் வேல்யூவை ரெகுலேட் பண்ணும். ஹேரை திக்கன் பண்ணுது. ஹேரை ரீவைட்டலைஸ் பண்ணுது. ஹேர் லாஸை தடுக்குது. ஒயிட் லில்லியோட எக்ஸ்ட்ராக்ட் மனதை அமைதிப்படுத்தி கூலிங் எஃபெக்ட் கொடுக்குது. இட் ஹெல்ப்ஸ் டு கெட் ரிட் ஆஃப் இம்ப்யூரிட்டிஸ். லில்லி கிவ் ஷைன் டு ஹேர், ரெனியூ த ஹேர் ஸ்ட்ராண்ட்ஸ். இவ்வளோ பெனிஃபிட் உள்ள வாட்டர் லில்லியோட எக்ஸ்ட்ராக்டை பயன்படுத்தி நம்ம வெஸ்டீஜ் அஷ்யூர் ஹேர் கண்டிஷனர் நமக்கு கொடுத்துருக்காங்க. வாவ்! அப்போ நமக்கு, அதாவது நம்ம ஹேருக்கு மார்வலஸ் எஃபெக்ட் கிடைக்கும்ல. ஸோ நம்ம ஹேர் வாஷ்க்கு வெஸ்டீஜ் ஷாம்புவோட கண்டிஷனரையும் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணணும். கண்டிஷனரோட பலன்கள் மற்றும் உபயோகிக்கும் முறை பற்றி
ப்ரீஃபாகவே இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ நம்ம வெஸ்டீஜோட கண்டிஷ்னரை இப்போவே வாங்கி யூஸ் பண்ணலாமா? ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெஷ் லுக் டிஏடி வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு லாட் ஆஃப் தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.